கற்பூரவள்ளி இலை ஒரு 5 இலை, மிளகு, கிராம்பு, 3 ஏலக்காய், வெத்தலை, பனங்கற்கண்டு இவ்வளவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது 2 ஆளுக்கு தேவையான அளவு. அப்புறம் அதை மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின் இருக்குல்ல, அந்த உரலை போட்டு மிளகு, ஏலக்காய், கிராம்பு இதை போட்டு நல்லா மங்க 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 நல்லா குத்தணும். குத்தி கொஞ்சம் பவுடராக்கிற அளவுக்கு வேண்டாம், பரபரன்னு இருந்தால் போதும். ரொம்ப மிக்சியில் போட்டு அடித்து ரொம்ப பவுடராக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு 10 தடவை குத்துனா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி, இது வந்து இந்த டம்ளரில் 250 ml 1.5 கிளாஸ் தண்ணி, ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சு அதில் 1.5 கிளாஸ் தண்ணியை விட்டு நம்ம இப்போ உரலை இடிச்சு வச்சோமே அந்த பொருள் அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை, வெத்தலை இதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு தேவையான அளவு பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு ஸ்வீட்டாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போடலாம், ஸ்வீட்டு கொஞ்சம் போதும் அப்படின்னா கொஞ்சம் போட்டால் போதும். இல்லாட்டா ரொம்ப காரமாக இருக்கும், குடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டால் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லது, நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே குடிக்காமல் இதை கொஞ்சம் வடிகட்டி கொஞ்சம் ஆற வச்சு, ரொம்ப ஹீட்டை குடிச்சா குடிக்க முடியாது, நல்லா வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சு அதை குடிச்சிங்கன்னா